உங்களில் எத்தனை பேர்த்துக்கு சில்லி பிடிக்கும்? அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கு வச்சு டிஃப்ரெண்ட்டாக ஒரு சில்லி சிக்கன் தாங்க செஞ்சு சாப்பிட போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சின்ன சின்ன ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அப்படியே கொஞ்சம் வாங்கி வச்ச சிக்கன் அப்படியே சிக்கன் மசாலா, கரம் மசாலா, முட்டை அப்படின்னு சொல்லி செமையாக மசாலா மிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. நமக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலாம் வேறு லெவல் இருந்தது. உடனே பார்த்தீங்கன்னா கான் மாவு ஒரு பிளேட்டில் கொட்டி அதை கலக்கி அதை ஒரு முக்கி எடுத்து திரும்ப அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே உருளைக்கிழங்கு எடுத்து அந்த சிக்கன் அது உள்ளே வச்சு ஒரு ஸ்டிக்கை சொருகி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தவாவில் போட்டு எண்ணெயில் அப்படியே பொரித்து எடுத்து சாப்பிட்டு பார்த்துங்க. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இது கேட்டால் ஆந்திரா பொட்டேட்டோ சில்லினாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க.